हलो फ्रेंड्स इनकी नम्बर पाकपो वीडियो ये पता नम्बर डिलीट पड़ फैलस एलिए एपी रेकवर पड़े अभी पता इनकी वीडियो नम्बर पाकपो इनके वीडियो कोल हलो फ्रेंड्स नहीं नम्बर अल्ट्रा टेक् तमिल चेनल सब्सक्रेबा उड़े सब्सक्रेबूंगे वेल सिंपल वो क्लिक पड़ी आल नोटिफिकेशन अभी को अब तर वो वीडियोसो नोटिफिकेशन उटे फ्रेंड्स नम्बर चेनल वो 10K सब्सक्राइबर्स वह पाती फर्स्ट गिवअवे नम्बर गिवअवे कोई वह पाती नेक्स्ट गिवअवे वो नम्बर चेनल 20,000 सब्सक्राइबर्स रीच पड़ोमे नेक्स्ट गिवअवे वोलानु प्लान पड़िटर नहीं वो फ्रेंड्स एल्तमें नम्बर चेनल वो सपोर्ट पड़ सुन सपोर्ट वो कमेंटा वो नहीं फ्रेंड्स नम्बर चेनल टेलीग्राम ग्रूप क्रियेट पड़ी अंत ग्रूप पाती नम्बर फ्रेंड्स नम्बर सब्सक्राइबर्स नया वो की लिंक मूल्यों जॉन पड़ मुल अब सो पाती मेल वह पाती सर्चन और आपशन अब अल्ट्रा टेक् तमिल अब टीनवे उ नम्बर चेनल वह काटी अंत चेनल वो नहीं की जॉन और आपशन नहीं जॉन पड़ी सो ना पड़ वीडियो एदाची डवट्स अभी पक्ष डेरेक्टा इत चल वो वो चेट पड़ी उंगे डवट्स वो क्लियर पड़ी के फ्रेंड्स इनकी नम्बर पाकपो वीडियो वह पाती नम्बर पीसिय यूस पड़ी नम्बर डिलीट पड़ फैल्स पेनड्राइवो इले मेमरी कार्डु इले हार्ड डिस्क नहीं वो डिलीट पड़ फैल्स एपी रेकवर पड़े अभी पता इनके पाकपो यूस पड़े साफ्टवेर नेम अब पाती आईबॉय सॉफ्ट डेटा रिकवरी फ्री अभी आप यूस पड़ी दा नम्बर इतपनपो आप डनलोड पड़ान लिंक ना वो की डिस्क्रिप्शन को यूस पड़ी डनलोड पड़ी डनलोड पड़े उ पीसिये वो डबल क्लिक कोई काटो वह पाती नेक्स्ट अब वो देन अदक अग्रीमेंट वो अक्सप्ट पड़े मारि वो ई अक्सप्ट अग्रीमेंट अब तुर नेक्स्ट अब वो नेक्स्ट वह पाती आप वो एंत फोलडर इंस्टॉल आगे अब आटोमेटिका वो डीफाल्टे सी फोलडर कामिका अब विटिटे नेक्स्ट अभी कुमें वो नेक्स्ट आप्शन वह पाती नयम अमे का नहीं चेजसूम पड़ा नेक्स्ट अब को पाती डेस्टाप वो और ईकान क्रियेट पड़ेदा अब कोना टिक्त नेक्स्ट को वाणा अब अनटिक पड़े नेक्स्ट को देन वो इंस्टॉल अब फैनल वो एलें सेटअप पड़िटी की इंस्टॉल अभी वो क्लिक कोंस नहीं पाती आप वो इंस्टॉल आग आरमचर सो इंस्टॉल आनोमे वह पाती लैंच इप वो लैंच पड़वा अभी आप्शन वो टिका वो टिक आलरे टिकेमें पड़ा फिनीश अब को कुड़ोमे वह पाती आप वो लोड आग आरमचर वंस अोडी वर्दी इंटरफेस अभी पाकल सो इत पाती आप वो लोडाई लोड आनोमे सिस्टम वो कोलनो अटो सी कोलन जी कोलन जे कोलन अभी एल कोलनुमें वो काटी सो अदम की पेनड्रैव ना वचनड्रैव का सो इंब वो पेनड्रैव को पेनड्रैव वह पाती विधान डिफ्रेंट फार्मेट्स वो वजें और वीडियो फैल और इमेज फैल और इएक्सी फैल अदक एमपि थ्री फार्मेट इतमी और नालु डिफ्रेंट फार्मेट वो वजें पाती डिफ्रेंट फार्मेटे वो ना डिलीट पड़ी के पाती आर यू श्यूर यू वांट टू डे पर्मनेंटली डिलीट दीस् फोर आइटम्स अब कस अब कुड़ोमे वह पाती डेलीट आो इत नालुमें वो एपी रेकवर पड़े अभी पाकल अंत अप्लिकेशन ओपन पड़ोनीमें फैल नहीं फोलडर इंतर कोलन नहीं स्कैन पड़नुमो नहीं सेलेक्ट पड़ी नम्बर वह पाती पेनड्रैव नाम डेलीट पड़ी सो वो नम्बर वो रेकवर पड़ला सो इत अप्लिकेशन वह पाती की लास्ट वह पाती यूएसपी ड्राइव काटो अूएसपी ड्राइव नहीं टिक्तमें पाती डीप स्कैन अभी
ஆல்ரெடி டிஃபால்ட்டாகவே டிக் ஆயிரும். ஸோ இந்த டீப் ஸ்கேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஹோல் அதாவது பென்ட்ரைவில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்கேன் ஆகும். ஸோ இதுக்கு வந்து ஒரு சம் டிலே கூட இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் பழைய ரொம்ப பழைய ஃபோல் ஃபைல்ஸ் எல்லாம் தேவையில்லை அப்படின்னா அந்த டீப் ஸ்கேனுங்கிறத வந்து எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு கீழே அது கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்குங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்னலாம் இந்த ஆப்பில் அதாவது இந்த பென்ட்ரைவில் போட்டு நீங்கள் டெலீட் பண்ணியிருக்கிறீங்களோ எதெல்லாம் வந்து ரெக்கவர் பண்ண முடியுமோ அதை எல்லாமே உங்களுக்கு வந்து லிஸ்ட்டாக வந்துடும் வித் டேட் அண்டு டைமோட ஃபைல் சைஸும் வந்துடும் ஃபைல் நேமும் வந்துடும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இமேஜ் ஃபைலு இந்த வீடியோ ஃபைலு இந்த எம்பி த்ரீ ஃபைலு இந்த எக்ஸி ஃபைலு இது எல்லாமே நம்ம டெலீட் பண்ணோம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒன்ஸ் ஒரு டிக் கொடுத்துக்குங்க. கொடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா சைடில் ப்ரிவியூன்ட்டு இருக்கும். நீங்கள் ப்ரிவியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டெலீட்டான ஃபைல்ஸை நீங்கள் டைரெக்டாக ரெக்கவர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ப்ரிவியூ பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் டிக் கொடுத்துட்டு என்னென்ன ஃபைல்ஸை நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே டிக் கொடுத்துட்டு ரெக்கவர் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துக்குங்க. கொடுத்தோன்னே வந்து எங்கே ரெக்கவர் பண்ணுறதுன்னு கேட்கும். நான் வந்து டெஸ்க்டாப்பில் ரெக்கவர் பண்ணுற மாதிரி நான் டெஸ்க்டாப் கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெக்கவர் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் த டேட்டா இஸ் ரெக்கவர்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. டெஸ்க்டாப்பில் சுபாஷ் அப்படிங்கிற அந்த ஃபோல்டருக்குள்ளே நம்ம டெலீட் பண்ண நாலு ஃபைல்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்குது. ஸோ இவ்வளோதான். இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். இதுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு பேமெண்ட்டுமே அதாவது எந்த ஒரு லைசன்ஸுமே பை பண்ண வேண்டியதில்லை. அப் டு 1 GB அதாவது உங்களுடைய ஃபைல் வந்து 1 GB உள்ளே இருக்கிறத நீங்கள் ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் வந்து பே பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுடைய ஃபைல்ஸ் வந்து இல்லை நான் வந்து பெரிய ஃபைல்ஸ் எல்லாம் ரெக்கவர் பண்ணணும் 1 GBக்கு மேலே இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் ரெக்கவர் பண்ணணும்னா மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான கீ வந்து நீங்கள் ஆன்லைனில் பை பண்ணணும். ஸோ அந்த ஆன்லைனில் பை பண்ணுறதுக்கான லிங்க்கும் நான் வந்து கொடுத்துருக்குறேன் கீழே. உங்களுக்கு தேவை அப்படின்னா மட்டும் நீங்கள் போய் பை பண்ணிக்கங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி உங்களுடைய டெலீட்டட் ஃபைல்ஸ் எதாவது இருந்தாலுமே நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்கிற கோலனில் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பென்ட்ரைவ் மெமரி கார்டு அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணி உங்களுடைய பிசியில் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே அப் டு 1 GB வரைக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிசி யூஸ் பண்ணி எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் பற்றி தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இதே மாதிரி மொபைல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதை யூஸ் பண்ணி எப்படி மொபைல்லையே நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கும் தனியாக வீடியோ ஒன்று வந்து பண்ணி போடுறோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற நம்முடைய நண்பர்கள் கூடவே வர்ற அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.